எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சௌச்சௌ சாம்பார் செஞ்சு பார்க்கலாங்க. சௌச்சௌ காயில் அதுக்கு பருப்பு கொஞ்சம் அலசிட்டு ஊற வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு 2-3 பூண்டு பல் போட்டு எண்ணெய் கொஞ்சமாக 1 ஸ்பூன் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ குழம்புக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்குறேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்குறேங்க, இது சேர்த்திக்கலாம். சௌச்சௌ காயை அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. இந்த அளவுக்கு துண்டு அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. இப்போ காயை இதில் சேர்த்துக்கலாங்க. காய் சேர்த்தாச்சுங்க. இது வந்து 3 காய்ங்க சௌச்சௌ காய். தக்காளி 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி இதில் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் இது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. காய் ஏற்கனவே பாதி வெந்துருச்சுங்க. இப்போ இது கொதிக்கிறப்பயே புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. சாம்பார் கொதிச்சிட்டு இருக்குதுங்க. புளி கொஞ்சமாக ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்குறேங்க. இப்போ இது சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கிட்டுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். ஒரு வானல் வச்சுக்கலாங்க. எண்ணெய் தாளிக்கிறதுக்கு விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய்க்கு விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 7-8 பல் வச்சுருக்கிறேன், தட்டி சேர்த்துக்கலாம். வரமிளகாய் ஒரு 3 சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 4 கீரி வச்சுருக்குறேங்க, இதுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க, குட்டி ஸ்பூனில். இப்போது தாளித்ததை இதில் சேர்த்துக்கலாங்க சாம்பாரில். கடைசியாக இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் தயாராகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் தயாராகிடுச்சிங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்குங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றிங்க.